வண்டி வாங்குறதெல்லாம் உங்களோட விருப்பம். ஈயான பெட்ரோல் காருங்க. பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி ரெண்டுமே ஒர்க் ஆகுது. வண்டி பார்த்தீங்கன்னா அப்படியே சூப்பராக இருக்குது. நல்ல மைலேஜ் வேணும்னு நினைக்கிறீங்க இந்த வண்டி எடுங்க. ஈரோடு நம்பரு. வண்டி ரொம்ப கிளாஸாக இருக்குது. எந்த ஒரு டென்டோ ஸ்க்ராச்சஸோ எதுவுமே கிடையாது. வண்டி ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. 67,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. பெட்ரோலுக்கு பார்த்தீங்கன்னா 20 கிலோமீட்டர் பர் லிட்டர் வரும். கேஸுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிட்டருக்கு 15-16 கிலோமீட்டர் அசால்ட்டாக வரும். ஸோ நீங்கள் 100 ரூபாய் கேஸ் பிடிச்சிங்கன்னா 34-33 கிலோமீட்டர் கேரண்டியாக வண்டி ஓடுது. வண்டியில் நல்ல சூப்பரான மைலேஜ், நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ஒரு சின்ன ரிப்பேர் கூட கிடையாது. வண்டி ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. இந்த காரோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2,61,000 தாங்க. ரேட்டு கம்மி தான். வண்டி குவாலிட்டியோடைய புது வண்டி மாதிரி இருக்குது. லோக்கல் நம்பரு. ஈவன் சென்னை நம்பர் 2013 எல்பிஜியோடு இருந்தால் கூட இன்றைக்கி மார்க்கெட்டில் 2.5 லட்ச ரூபாய்க்கு விற்குதுங்க. லோக்கல் நம்பரு. ரேட்டு சீப்பாக இருக்குது. நல்ல குவாலிட்டியாக இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. நான் சொன்ன மாதிரி வண்டி இப்படியே பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருந்தால் வாங்கின போது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கார் பார்த்தீங்கன்னா 2013 நிசான் சன்னி பெட்ரோல் காரு, எக்ஸல் வேரியன்ட், ஏசி ஃபர்ஸ்ட் ஏர் பவர் உண்டு, ஏர் பேக்கு, இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் எல்லாமே சூப்பராக இருக்குது. அப்படியே புது வண்டி எப்படி இருக்கும் அதே மாதிரி குவாலிட்டியில் ரொம்ப நல்லா இருக்குதுங்க. வண்டியில் ரிப்பேர் கிடையாது. நல்லா குவாலிட்டியாக இருக்குது. வண்டி ரொம்ப ஃப்ரெஷ் கண்டிஷனில் சூப்பராக மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. சீட் கவரில் பார்த்தீங்கன்னா டியூவல் கலரில் நல்லா போட்டிருக்காங்க. உங்களுக்கு பீச் வித்து உங்களுக்கு வண்டியோட கான்ட்ராஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஜாவா ப்ரௌனில் சூப்பராக போட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆட்டோ கிளைமேட் கண்ட்ரோல் வந்துடும், இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். வண்டி ரொம்ப சூப்பராக மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. 4 டயருமே புது டயரு. வண்டியில் எந்த ஒரு ரிப்பேருமே கிடையாது. தமிழ்நாட்டில் யாருமே கொடுக்க முடியாத ரேட்டு, யாருமே சொல்லாத ரேட்டு. 2013 எக்ஸல் வேரியண்ட்டு. வண்டி சூப்பராக இருக்குது. ஃபுல் ஆப்ஷன் காரு. இந்த காரோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2,96,000 மட்டும்தான். ரேட்டு கம்பேர் பண்ணுங்கள். விஷ்ணு கார்ஸில் குவாலிட்டியாக சூப்பரான வண்டி இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. ஹலோ எவ்ரிவன், இது உங்கள் சிபி காஸ். நான் உங்கள் டிஎஸ்கே. இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த வீக் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வீடியோவில் நம்மகிட்ட ஆக்சுவலாக வந்து ஹோண்டாவில் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 14-15 வெஹிக்கிள் இருக்குங்க. இன்றைக்கி தேதிக்கு எந்த ஒரு ஷோரூம்லையும் எந்த ஒரு டீலர் ஆஃபீஸ்லையும் இவ்வளோ ஹோண்டா வெஹிக்கிள் நீங்கள் பார்க்க முடியாது. ஏன்னா அவ்வளோ ஹோண்டா வெஹிக்கிள் இருக்குது. ஹோண்டா வேணும் அப்படின்னு வர கஸ்டமருக்கு ஆப்ஷன்ஸ் இங்கே நிறையா இருக்குங்க. ஹோண்டாவில் பார்த்தீங்கன்னா எல்லா வெஹிக்கிளுமே, அதாவது இருக்கிற பிராண்டில் இருக்கிற ஒவ்வொரு வெஹிக்கிள்லையுமே கிட்டத்தட்ட நிறையா வெஹிக்கிள் இருக்குங்க. ஜஸ்ட் இப்போ 1 by 1 நம்மகிட்ட என்னென்ன வெஹிக்கிள் இருக்குது, அது என்னென்ன மாடல் டீட்டெயில்ஸு எல்லாமே ஒவ்வொன்றும் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலில் சாண்ட்ரோ ஜிங்க்கு வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அருமையான வண்டி. சாண்ட்ரோ அப்படிங்கிற போது ஆல் டைம் ஃபேவரட்டான வண்டி. உங்களுக்கு செலவே வைக்காது. ஓட்டலாம் ஓட்டிகிட்டே இருக்கலாம். ஒரு 5 பேர் போகலாம். ஸோ லோக்கல் யூஸ், லாங் ட்ரைவ்லாம் அருமையான வண்டி. அதுமாதிரி டெய்லி ரொட்டீனுக்கு நல்லா செட் ஆகும். நீங்கள் ஆஃபீஸ் போய்ட்டு வரதுக்கு, டெய்லி இந்த மாதிரி போய்ட்டு வரதுக்கு சூப்பராக செட் ஆகும். லேடிஸ்க்கு ஓட்டி போகிறதுக்கு அருமையான வண்டி. நீங்கள் வீட்டில் பார்க் பண்ண ஒரு சின்ன இடம் இருந்தால் போதும், ஈஸியாக பார்க் பண்ணிடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2010 மாடல், 2011 தான் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 72,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 23 ஃபியல் பெட்ரோல். இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 2 டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு. மீதம் 2 டயர் பார்த்தீங்கன்னா 70% இருக்கும். ஏசி, பவர் ஸ்டேரிங், 2 பவர் விண்டோ, சென்ட்ரலாக் வித் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஸோ ஒரு அருமையான வண்டிங்க. 18 கிலோமீட்டர் மைலேஜ் குறையாமல் கிடைக்கும். சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இன்டீரியர்லாம் நல்லாவே இருக்குது. வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,25,000 நெகோசல் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க.